Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து நல்ல மழை பெஞ்சுது. மழைக்கு அப்புறம் வந்து மார்னிங்லேயே எங்கள் வீட்டு மாடியிலேருந்து ஃபோட்டோ எடுத்து சூப்பராக இருந்துச்சு, கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு சும்மா ஒரு வியூ மாதிரி ஒரு காட்டுறேன். ஆல்ரெடி வந்து நான் இந்த 10வது மாடியிலேருந்து ஒரு வியூ எடுத்து போட்டிருக்கேன், ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். மார்னிங் இதை பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு இந்த பக்கம் ட்ரெயின் ட்ராக்கு, இந்த பக்கம் எலக்ட்ரிக் ட்ரெயின் எக்ஸ்பிரஸ் எல்லாமே இந்த பக்கம் போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் வந்து நம்ம ஜிஎஸ்டி ரோடு. இப்போ நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்பில் வந்து கோயம்பேடு மாதிரி பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒர்க்கெல்லாம் முடிய போகுது. அதை தான் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இப்போ தான் வந்து சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உதிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து நம்ம மலைக்கு ஏற்ற வந்து ஒரு ரசம் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரசம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ரசத்தையே வந்து நம்ம ஹெல்த்தியாக பண்ணலான்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ரசம் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம சிப்பிக்கா வந்து நான் வந்து யூடியூப்க்கு பேசும்போது என்னை பார்த்துட்டு அதுவும் என்னை மாதிரி வந்து சில வீடியோலாம் வந்து பேசுது. அதையும் நீங்கள் பார்த்து ரசிங்க. இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அவங்க அண்ணனுக்கு வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் சொல்லி கொடுத்தேன். அதை கேட்டுட்டு அதோட மழலை ஸ்பீச்சில் வந்து அழகாக சொல்லுது. அதையும் நீங்கள் கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ரசம் பண்ணுறதுக்கு 3 வகையான இலை வந்து எடுத்திருக்கேன். ஒன்று வந்து துளசி, அதாவது கருந்துளசியாக எடுத்திருக்கேன். 2வது வந்து கற்பூரவல்லி, 3வது வந்து தூதுவலை. நம்ம தனித்தனியாக வந்து ரசம் வச்சுருப்போம். நான் இன்றைக்கி வந்து 3 இலையும் சேர்த்து வந்து ரசம் வைக்க போகிறேன். மழை காலம் ஸ்டார்ட் பண்ணதுனால நம்ம வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சளிலாம் நமக்கு பிடிக்காது. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த 3 இலையும் வந்து நம்ம வதக்க போகிறோம். நான் வதக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு வந்து ஆயில் விட்டுட்டு, ஆயில் வந்து நிறையா சேர்க்க தேவை வேணாம், ஒரு 1/2 ஸ்பூன் போதும். 1/2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து அதில் வந்து இந்த இலைகளை போட்டு நம்ம வதக்க போகிறோம். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வந்து பண்ணணும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. அது லைட்டாக வந்து அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லைன்னு சொன்னேன். ரொம்ப நேரம் நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள சத்து எல்லாமே நமக்கு வேஸ்ட் ஆகிடும். அதனால் லைட்டாக வந்து இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கினா போதும். சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரசத்துக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன சைஸ் புளி, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ஃபுல் பூண்டு எடுத்திருக்கேன்னா. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா குறன்னு அரைச்சிடலாம். அது கூட நம்ம ஆற வச்சுருக்க அந்த இலையையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். நம்ம ரசத்துக்கு எப்போவுமே ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. குறன்னு அரைச்சாதான் வந்து ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி மாதிரி இருக்கும், நமக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் அந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கிடலாம். பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக தான். அது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அது ரசம் எவ்வளோ வைக்கிறோங்கிறத பொறுத்து. அது கூடவே நம்ம ரசத்துக்கு தேவையான பெருங்காய பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ரசத்தோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறது இந்த பெருங்காய பவுடர் தான். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து புளியையும் சேர்த்து அரைச்சதுனால நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து புளியை சேர்த்து அரைக்கல அப்படின்னா நீங்கள் புளி கரைசலை சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் வந்து நுர கொட்டி வரட்டும். அதுக்கு மேலே வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து தூவி விட்டுக்கலாம். நுர கொட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே ரசம் வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சோம் அப்படின்னா கடுத்து போயிடும், டேஸ்ட்டே சுத்தமாக மாறிடும். அதனால் நுரக்குட்டி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வந்து தூதுவளை ரசம் எப்படி பண்ணுறதுன்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
நுர குட்டி வர ஸ்டேஜில் வந்து நான் இப்போ உப்பு சேர்த்துட்டேன். இப்போ ரசம் வந்து நுரக்குட்டி வந்துச்சு, நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசம் வந்து நம்ம சும்மாவே வந்து சூப் மாதிரி குடிக்கலாம், நம்ம சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சளிலாம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நாள்பட்ட நெஞ்சு சளி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரசம் வச்சு குடிங்க, தாராளமாக குடிக்கலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் முக்கியமாக கொடுக்கலாம். நம்மளோட தூதுவளை, துளசி, கற்பூரவல்லி சேர்ந்த ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து குடிங்க.